கோவில் போன்ற நறுமணம் உங்கள் வீட்டில் வரணுமா? இந்த 108 தூபப்பொடியை யூஸ் பண்ணி பாருங்கள். இதுக்கான ஆர்டரை நீங்கள் கீழே நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் வீடு தேடி வரும் இந்த தூபப்பொடி. அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம புதுசாக குளியல் பொடியும் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணால் இதுக்கான ஆர்டர் நீங்கள் கொடுக்கலாம். பாய்ஸ் குழந்தைங்களுக்கு தனியாகவும் கேர்ள்ஸ் குழந்தைங்களுக்கு தனியாகவும் 2 பேருக்கும் தனித்தனியாக பண்ணித்தரோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சமையல். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. வணக்கம் நண்பர்களே, நான் தான் ஷர்மிலா. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு யூஸ்ஃபுல்லான vlog தான் பார்க்க போகிறீங்க. மார்னிங் ஃப்ரெஷ்ஷான டே எங்களுக்கு ஒரு வாக்கிங்கோடு ஸ்டார்ட் ஆகும். வீக்கெண்ட் வரும்போது ஒவ்வொரு வாட்டியும் நம்ம பிளான் பண்ணி நான் ஷெட்யூல் போட்டு உங்களுக்கு கொடுப்பேன். முக்கியமாக இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுக்குமே நான் வாக்கிங்கான இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் அதில் ஸ்டோரிஸில் போட்டுட்ருப்பேன். நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு போட்டிருந்தீங்க. ஸோ மினிமம் ஒரு 5000 ஸ்டெப்ஸ் வைக்கணுன்ட்டு பிளான் பண்ணி ஒரு 1 மந்த்தாக பண்ணிகிட்ருக்கேன் கண்டினியூவாக. ஸோ நம்ம ஒரு வீக்லி இந்த ஸ்டெப்ஸ் கவர் பண்ணணும். கொஞ்சம் அந்த வெளியே அந்த ஆக்சிஜன்லாம் வாங்கும் போது நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். நல்லா நம்ம உடம்புக்கு நல்லது. ஸோ அது வெயிட் லாஸ்க்காகவும் கிடையாது, நம்ம ஹெல்த்துக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா வாக்கிங் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மினிமம் ஒரு 5000 ஸ்டெப்ஸாவது வைக்கணுன்ட்டு பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி நவம்பர் 1ன்றதுனால ஒவ்வொரு நாளுமே நான் பிளான் பண்ணி உங்களுக்கு கொடுப்பேன். ஒவ்வொரு சேலஞ்ச் மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இனிமேல் இந்த டிசம்பர் வர வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம். ஏன்னா எப்போவுமே ஜனவரிக்கு ஸ்டார்ட் பண்ணலாம், இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கு ஸ்டார்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணுவோம். அதெல்லாம் வேணவே வேண்டாம். ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி நம்ம பழகுவோம். எடுத்த உடனே டெய்லி நம்ம பண்ணவே முடியாது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பழகுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுவோன்ட்டு பிளான் பண்ணுவோம். ஸோ ஜனவரி வரும்போது அழகாக நம்ம ரெகுலர் ப்ராக்டிஸாக வந்துடும். ஏன்னா நானே கண்டினியூவாக டெய்லி பண்ண முடியாது. ஒரு நாள் பிரேக் எடுப்பேன். ஒரு நாள் சண்டேயில் குழந்தைங்க இருக்கிறதுனால லீவ் விட்டுருவேன். சில டைம் குழந்தைங்களுக்கு லீவ் இருக்குன்றதுக்காக கூட பார்க்கில் வாக்கிங் போவேன். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக இருக்கும். மார்னிங் பர்ஃபெக்டாக பண்ண முடியாது. சில டைம் ஈவினிங் பண்ணுவேன், சில டைம் ஒரு 9 o'clock பண்ணுவேன். ஸோ அன்றைக்கி கரெக்டாக ஏர்லி மார்னிங் பண்ணதுனால உங்களுக்கு அப்படி வீடியோ எடுத்து காமிச்சேன். ஸோ எனக்கு ஒரு சின்ன ஆசை, ஒரு சேலஞ்ச் மாதிரி பண்ணோம்னா நிறைய பேர் சேர்ந்து பண்ணுவோம், ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், எனக்கும் இருக்கும். ஸோ எல்லோரும் சேர்ந்து பண்ணும்போது ஒரு மோட்டிவேஷன், நம்ம எல்லாமே ஒன்றா பண்ணலான்றதுக்காக தான் நான் ஒரு சேலஞ்ச் மாதிரி கேட்டிருக்கேன். ஸோ இந்த மந்தில் நம்ம பொறுமையாக ஸ்டார்ட் பண்ணுவோம். டிசம்பர் வரைக்கும் நம்ம அப்படியே ஸ்லோவாக ஒரு மூவ் மாதிரி கொடுப்போம். ஒரு குறிப்பிட்ட ஒரு வாக்கிங்லேருந்து நம்ம ஆரம்பித்தோம்னா டயட்டு, ஃபுட்டு எல்லாமே டிப்ஸோடு நான் கொடுக்குறேன். வாக்கிங் அழகாக ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வந்தாச்சு. 5000 ஸ்டெப்ஸ் வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கு ஒரு ஆப்பெல்லாம் இருக்குது, வேணும்னா சொல்லுங்கள், டீட்டெயிலாக நான் உங்களுக்கு தனியாக வீடியோ கூட போடுறேன். மார்னிங் சூப்பரான ஒரு செம்பருத்தி டீ போட்டு குடித்தாச்சு. அதுவும் கிளைமேட் நல்லா சில்லுன்னு இருந்ததுக்கு அதுக்கும் வாக்கிங் போகவே தோணலை. ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நான் பிளான் பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுவேன். ஸோ ஒரு இந்த நாட்களுக்குள்ளே பண்ணணும், இத்தனை ஸ்டெப்ஸை வைக்கணுன்ட்டு நான் பிளான் பண்ணிட்டேன். ஸோ அக்டோபர் மந்த் ஃபுல்லாக அதை பண்ண பிறகு தான் வீடியோவே நான் போடுறேன். ஏன்னா நம்ம பண்ணாதான் மற்றவங்களுக்கு சொல்ல முடியுன்றதுனால. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் கிரேவின்ற மாதிரி பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கத்திரிக்காய் கொஸ்துக்கு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு ஒரு 2 பெரிய உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, யூஸ்வலாக நம்ம போடுற ஐட்டம்ஸ் தான். உங்களுக்கு எல்லாமே ப்ரெஷர் குக்கரில் பண்ணுறதுனால நல்ல உங்களுக்கு குழம்பு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். முக்கியமாக எங்கள் வீட்டில் குழந்தைங்க கத்திரிக்காவே சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்காகவே இந்த ரெசிபி. பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், மிளகாய்த்தூள் எல்லா காரமும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன். டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணி பண்ணுங்கள். நான் கொஞ்சம் காரம் தூக்கால தான் பண்ணியிருக்கேன். தக்காளி 2, வெங்காயம் 2 அந்த அளவில் தான் போட்டிருக்கேங்க. வேறு ஒன்றும் கிடையாது. யூஸ்வலாக மஞ்சள், உப்பு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் போட்டு நம்ம குக் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு 3-4 விசில், 5 விசில் கூட தாராளமாக வைக்கல. நல்லா உங்களுக்கு கத்திரிக்காய், அந்த உருளைக்கிழங்குலாம் குழஞ்சி வரணும். அப்புறமா நீங்கள் மற்ற வச்சுல கடைஞ்சி விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக உங்களுக்கு ரெடி ஆகிடும். இது பொங்கலுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க, இட்லிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் இட்லி, தோசை, பொங்கல் எதுக்குமே இந்த காம்பினேஷனோடு பண்ணோம்னா 2 இட்லி எக்ஸ்ட்ராவே போகுன்ற மாதிரி தான் இருக்கும். ஆயுத பூஜைக்கு முன்னாடி எடுத்ததுனால க்ளீனிங் ரொட்டீனில் நான் அப்போயே கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் டீப் க்ளீனிங் தான் பண்ணலான்ட்டு. ரொம்ப நாள் ஆச்சு, மோர் தென் 1 மந்த்தாக ஃப்ரிட்ஜை க்ளீனே பண்ணலைங்க, ரொம்ப அழுக்காயிடுச்சு. ஸோ அதுக்காக அதை பக்காவாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒவ்வொரு விஷயம் நம்ம பிளான் பண்ணி பண்ணோம்னா அழகாக ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ நான் எப்போவுமே இன்றைக்கி இந்த ஒர்க்கு இந்த மாதிரி ஷெட்யூல்ன்ட்டு பிரிச்சுப்பேன். க்ளீனிங்கிறது மொத்தமாக நம்ம பண்ண வச்சுக்கோங்களேன், டயர்டாகிடுவோம். ஸோ இன்றைக்கி ஃப்ரிட்ஜு, நாளைக்கு ஒரு ஏரியா அப்படின்ற மாதிரி பிரித்து பண்ணுவேன். ஆனால் பண்ணுற வேலை க்ளீனாக பண்ணணும், அதை மட்டும் கரெக்டாக வச்சுப்பேன். பாதி வேலை முடிச்சுட்டு அப்புறம் பண்ணிக்கலாம்லாம் நான் விடவே மாட்டேன். எடுத்தால் ஃபுல் டீப் க்ளீனிங் பக்காவாக பண்ணுறோமா,
டாப் டு பாட்டம் க்ளீன் பண்ணுவோன்ற மாதிரி எல்லா பொருட்களும் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணியாச்சு. குழந்தைங்களோட பெயிண்டிங்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அதெல்லாம் அழகாக பத்திரம் பண்ணி ஒரு ஃபைல் போட்டுகிட்டே வருவேன். அவங்களுக்கு இந்த ஃப்ரிட்ஜ் கிட்ட வைக்கிறது ரொம்ப பிடிக்கும், அந்த மேக்னெட் இருக்கிறதுனால. ஸோ அதெல்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சாச்சு. ஸோ இன்றைக்கி இந்த ட்ரேஸ் இதெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வைக்க போகிறோம். ஸோ எப்போவுமே நம்ம வ்ளாகில் மோட்டிவேஷன் இல்லாமல் இருக்காது. அதையும் உங்கள்கிட்ட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மற்றவனோடு உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே, அவன் வேறு நோக்கத்திற்காக பிறந்திருக்கிறான், நீ வேறு நோக்கத்திற்காக பிறந்திருக்கிறாய். 2 மனிதர்களை ஒரு நோக்கத்திற்காக படைப்பது இறைவனின் நோக்கமே இல்லை. எவ்வளோ ஒரு அழகான லைன்ஸ் பாருங்களேன். ஸோ நம்ம நினைப்போம், இவங்களை பார்க்கும்போது நமக்கே இது வர மாட்டேங்குது, அவங்கள மாதிரி நம்ம இப்படி இருக்கணும், அவங்கள மாதிரி பண்ணணும், அவங்க இது பண்ணுறாங்க நமக்கு வரலை. இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்த்து கம்பேரிசனே பண்ணக்கூடாது. அவங்களுக்கு வரது அவங்க செய்கிறாங்க, நமக்கு என்ன வருமோ அதை நம்ம செய்யணும், பர்ஃபெக்டாக பண்ணணும். கடவுள் நம்மளை படைச்சிருக்கிறது ஏதோ ஒரு காரணத்துக்காக தான், ஒரு விஷயத்தை நம்ம செய்யணுன்ட்டு தான். அதை நம்ம கண்டுபிடிச்சி அதில் நம்ம எப்படி சக்ஸஸ் ஆகணும்னு பார்க்கணும் கட்டி. அவங்க இதை பண்ணிட்டாங்க நம்மளும் அதே பண்ணணுன்ட்டு போய் அதை பார்த்து நீங்கள் செய்ய வந்த வேலையை செய்யாமல் விட்டுறாதீங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரிட்ஜோட சைடெல்லாம் அவ்வளோ அழுக்கு இருக்குங்க, அதெல்லாம் அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். எப்படி இருந்தாலும் அது போய் சேர்ந்துடும். அந்த அடியில் கொஞ்சம் கேப் இல்லாததுனால க்ளீன் பண்ணவே முடியாது. டீப் க்ளீன் பண்ணும்போது ஃபுல்லாக எடுத்துருவேன், ஒட்டரெல்லாம் அடிச்சிட்டேன். ஸோ டைனிங் ஏரியாவை அன்றைக்கி முடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஃப்ரிட்ஜ் டூர் போட வேண்டியது இருக்குது. இதெல்லாம் நான் சீக்கிரமாக நான் உங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். எனக்கு இந்த ஃப்ரிட்ஜில் பிடிச்சது இந்த மிரர் கிளாஸ் தான். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ஃப்ரண்ட் வியூவில் பார்க்கும்போது. ஸோ அதுக்கு காலின் போட்டு தொடச்சல நல்லா பளபளன்னு ஆகிடும். ஸோ வாஷ் எல்லாம் பண்ணி வச்சதுலலாம் காஞ்சிடுச்சு. அதெல்லாம் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா எல்லா பொருட்களும் எடுத்து நம்ம அடுக்கி வச்சிட வேண்டியதான். அப்புறமா இது முடிச்ச உடனே நெக்ஸ்ட் நம்மளுக்கு லஞ்ச் பண்ணுற வேலை தான். ஸோ இன்றைக்கி சிம்பிளான லஞ்ச் தான் எப்போவுமே நான் பிளான் பண்ணிப்பேன். நிறைய வேலை இருக்கும்போது இன்றைக்கி சும்மா ஜீரா புலாவ் மாதிரி தான் பண்ணுறேங்க. ஜீரக ரைஸில் கொஞ்சம் காய் போட்டு பண்ணுறேன், வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணலை. ப்ளெயின் ரைஸ் தான். அதில் கொஞ்சம் நெய் விட்டு அந்த ஜீரகம் போட்டு காயெல்லாம் ஆட் பண்ணி நம்ம ரைஸ் வச்சு பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. சீரக சம்பா அரிசி டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக அது ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு காம்பினேஷனாக பார்த்திங்கன்னா பன்னீர் கிரேவி மாதிரி பண்ணலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இதில் பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான் இருக்கும், உங்களுக்கு பெருசாக காரம் இருக்கிறதுனால பன்னீர் கிரேவிக்கில் கொஞ்சம் கேப்சிகம், வெங்காய தக்காளி, மிளகாய் தூள்லாம் ஆட் பண்ணி பண்ண போகிறேன். கேப்சிகமும் எங்கள் வீட்டு குட்டீஸ் எடுத்து வச்சுருவாங்க. ஸோ அதனால் இந்த கட்டரில் அழகாக கட் பண்ணிட்டோம்னா குட்டி குட்டியாக ஆகிடும். ஸோ அது இருக்கிறதே தெரியாது அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணிவிடுவேன். அது கூடவே கிச்சன் கிங் மசாலா ஆட் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ பன்னீர் கிரேவிக்கு பேசிக் பொருள் இது தான். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு பன்னீரை குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டு, ரொம்ப பெருசாக கட் பண்ணாமல் குட்டி குட்டியாக அதோடய காம்பினேஷனோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குன்றதுக்காக குட்டி குட்டியாக கட் பண்ணி அழகாக ஆட் பண்ணியாச்சு. ரெசிபிலாம் நான் பெருசாக ஒன்றும் காமிக்கலைங்க, ஒரு ஈஸியான மெத்தடில் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சிம்பிளாக செஞ்சாலும் அதில் ப்ரோட்டீன் இருக்கா, கொஞ்சம் விதமான ஹெல்த்தியானது இருக்கா நான் பார்த்து பண்ணுவேன். ஸோ அது மாதிரி தான் பிளான் பண்ணி லஞ்சு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு அமேசான் ஒரு கொயரி வந்திருந்தது. இது பார்த்திங்கன்னா டஸ்ட்பின் கவர். இது ஒரு நல்ல டீலில் வாங்கியிருந்தேங்க, அந்த லிங்க் கொடுக்குறேன், உங்களுக்கு வேணால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். யூஷுவல் டேட்டை விட இது கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஸோ இது மாதிரி பல்காக வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஒரு 3-4 மந்த்ஸ்க்கு தாராளமாக வரும். ஸோ அதனால் நான் அந்த மாதிரி பிளான் பண்ணி வாங்கிப்பேன். ஒரு பாக்ஸில் 30 பீஸ் வரும்னும் போதே உங்களுக்கு 6 வருது. ஸோ 6 பாக்ஸஸ்ன்றது ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லென்த்தும் நல்லா பெருசாக இருந்தது. ஒரு நாளைக்கான குப்பை நம்மளுக்கு எடுத்து போடுறது கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். நான் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள், வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸும் அன்றைக்கி நான் ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தேன். இது ஃப்ரிட்ஜ்க்காகவே நான் வாங்கியிருந்தேன், மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். சில ஐட்டம்ஸ் எல்லாம் மீஷோலையும் அமேசானும் கம்பேர் பண்ணும்போது மீஷோவில் கம்மியாக இருக்குது. ஆனால் ரேட்டிங் பார்த்து வாங்குங்க, அதுதான் முக்கியம். இது நல்ல ஒரு பேக்கேஜில் வந்திருந்தது. எனக்கு இந்த 6 பீசஸ் வரும்போது ஃப்ரிட்ஜு காய்க்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு அழகாக ஆர்கனைஸ் பண்ணிட்டேங்க. இதுக்கான லிங்க் வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதுவும் கொடுக்குறேன். அப்புறம் ஈவினிங் போல் போயிட்டு பார்த்திங்கன்னா காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேங்க. ஸோ ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா அன்றைக்கான வேலை நம்மளுக்கு முடிஞ்சிடும். ஃப்ரிட்ஜை பக்கவாக முடிச்சிட்டோன்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். நிறைய வைக்க மாட்டேன், ஆனால் கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு எப்போவுமே வீட்டில் இருக்கும். அது கூட கத்திரிக்காய், கொஞ்சம் பூவு, மஷ்ரூம் வாங்கிக்கிட்டேன், கேப்சிகம் வாங்கிக்கிட்டேன், எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டேன். அது கூடவே முக்கியமாக இந்த 3 கண்டெய்னர் பாக்ஸும் ரொம்ப நல்லா வச்சுட்ருக்கேங்க நான். இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னால் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினான்ட்டு அழகாக வச்சுக்கலாம். எனக்கு ஒரு வாரத்துக்கு நல்லா தாராளமாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு கட்டு கரெக்டாக பிடிச்சிரும்.
இந்த பாக்ஸை நான் சரவணா ஸ்டோர்ஸில் வாங்கியிருந்த போரூரில் ஃப்ரிட்ஜுக்குன்ட்டே இது பாக்ஸ் வருது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் வெங்காயத்தாளும் இந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுத்து வச்சுப்பேங்க. அந்த வெங்காயத்தை நீங்கள் தனியாக டிஷ்யூ பேப்பரை சுற்றி வச்சிடலாம். அது கூடவே வந்து இந்த குட்டி குட்டியாக அந்த வெங்காயத்தாழை வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே வச்சு உங்களுக்கு பழுத்துரும். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு 1 வீக்கான கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் மேக்ஸிமம் 3 டேஸில் காலி பண்ணிவிடுவேன். முக்கியமாக வெங்காயத்தாளை பார்த்திங்கன்னா முட்டை பொரியலுக்கு யூஸ் பண்ணுவேன். வெங்காயம் போட்டு இந்த தாளை போட்டு யூஸ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஹெல்த்தி, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டை பொரியலுக்கு கண்டிப்பாக அதை சேர்த்துப்பேன். ஸோ அதுக்காக தனியாக ஒரு பாக்ஸில் இதையும் எடுத்து வச்சாச்சு. ஸோ இந்த க்ளீனிங் vlog உங்களுக்கு டிப்ஸோடு பிடிச்சிருக்குன்ட்டு நினைக்கிறேன். அதே போல் வாக்கிங்கும் என் கூடவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம ஹெல்த் நமக்கு முக்கியம். நம்ம தான் நம்ம உடம்பை பார்த்துக்கணும். ஹாவ் அ கிரேட் டே ஃப்ரெண்ட்ஸ். பாய்.